தனிப்பெரும்பான்மையோடு திமுக ஆட்சி அமைப்பதில் எந்த ஐயமும் இல்லை என்று கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலர் ஈஸ்வரன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை சந்தித்த அவர் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். கருத்து கணிப்புகளை தாண்டி அதிக தொகுதிகளில் திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று கூறினார். அதிமுக தலைமை பலவீனமாக இருப்பதால் அந்த வாக்குகள் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாகவும் கொங்கு ஈஸ்வரன் தெரிவித்துள்ளார். எங்கள் கூட்டணி வெற்றி பெறுவது உறுதி என்பதை களத்திலே நாங்கள் பார்த்துவிட்டு வந்திருக்கிறோம். கருத்து கணிப்புகளை எல்லாம் தாண்டி இன்னும் அதிகப்படியான தொகுதிகளிலே எங்கள் கூட்டணி வெற்றி பெறும். தனிப்பெரும்பான்மையோடு திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைக்கும். அப்படிப்பட்ட கள நிலவரங்களைத்தான் நாங்கள் களத்திலே பார்த்திருக்கிறோம்.